ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிஸ்டா மொபைல் கேர். நான் உங்கள் விஜய் கோபநாத் பேசுகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைல் சம்மந்தப்பட்ட ஹார்ட்வேர் மற்றும் சாஃப்ட்வேர் எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் ரெகுலராக அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்களா? இல்லைங்க, ஆல்ரெடி நான் பேசிக்காக ஒரு சில ஒர்க்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த சிப் லெவல் அப்படிங்கிற அந்த விஷயத்தில் வந்து நான் அப்டேட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நம்மளோட சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி அப்லோட் செய்யப்பட்ட அந்த ஒரு வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். நீங்கள் சப்போஸ் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணி படிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு வீடியோஸை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நம்மளோட டீச்சிங்காக இருக்கட்டும், நம்மளோட தியரியாக இருக்கட்டும், இல்லை ப்ராக்டிக்கலாக இருக்கட்டும், இது எல்லாமே 5 to 10% வந்து யூடியூப்ல நம்ம வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் மீதி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்ஸ்டியூட்ல நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். சரி, ஓகேங்க, நான் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் நெக்ஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா ஸ்கிரீன் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ஜியோ இந்த ஒரு பர்டிகுலர் மாடல் எடுத்துக்கிட்டீங்க, மொபைல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த லைட்டிங் கம்ப்ளைண்ட் வருது இல்லையா? ஸோ அதை எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதா இந்த ஒரு வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஒரு வீடியோஸ் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் தென் இது போல இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from கோபிநாத். Thank you.